வணக்கம். லைட்ஸின் களஞ்சிய சாலையிலிருந்து மீண்டும் ஒரு காணொளியுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த ஃபேனை நீங்கள் ஏற்கனவே எங்களுடைய விளம்பரத்தில் பார்த்திருப்பீர்கள். ஏன் இரண்டாவது முறையும் இதனை வீடியோ எடுக்கின்றேன் என்று ஒரு சிலர் யோசிக்கக்கூடும். ஏனெனில் இதுவே காரணம். ஃபேன் எங்கே இருக்கிறது என்பதனை பாருங்கள். இந்த ஒரு புதிய ஒரு ராக்கை ஒன்றில் இருக்கிறது, இரும்பால் செய்யப்பட்டது, காரம் தாங்கக்கூடியது என்பதனை காட்டுவதற்காகவே அந்த மின்விசிறியை அதன் மேல் வைத்துள்ளோம். ரைட், இனி மின்விசிறியை கீழ் இறக்கி போட்டு பொருள் பற்றிய மேலதிக விவரங்களை கூறுவோம். காரம் தாங்கக்கூடியது பெரிது, அது மட்டுமல்ல, நீங்கள் சப்பட்டையாக மடித்து வைக்கலாம். இலகுவான ஸ்டோரேஜ் ஃபெசிலிட்டியும் உள்ளது. இதில் தரமான பொருட்களை வைக்கலாம். புத்தகங்களை நீங்கள் தாராளமாக இதில் வைக்கலாம். சில்லுகளும் பொருத்தலாம். இந்த சில்லுகளில் லாக் உள்ளது. இது மிகவும் வலுவானது. சில விளம்பரங்களில் 19 லிட்டர் தண்ணி போத்தலை இந்த ஷெல்ஃபில் வைத்து காண்பித்திருக்கிறார்கள். அவ்வளவு தாங்குமோ என்று என்னால் அடித்து கூற முடியவில்லை. ஆனால் தாங்கினால் சந்தேகப்படுவதற்கு இல்லை. ஏனென்றால் இது மிகவும் வலுவானது என்பது எனக்கு தெரிகிறது. இதனை இப்போ நாங்கள் மடிக்கப் போகின்றோம். மிகவும் எளிதாக ஒட்ட கையாலேயே மடித்து விட்டேன். மடித்தால் அதன் பரிமாணங்களை பாருங்கள், மிகவும் சிறிதாகவே உள்ளது. உங்களுக்கு விருப்பமான மாதிரி இதனை நீங்கள் ஒரு கபர்ட், ஒரு அலுமாரிக்கும் சிவருக்கும் இடையில இருக்கும் ஒரு சிறிய நீக்கலில் கூட இதனை நீங்கள் வைக்காத பொழுது தள்ளி வைக்கக்கூடியதாக இருக்கும். மிக்க நன்றி. பாய்.